Assalamu alaikum. Welcome back to Cook with Farina. என்ன மாதிரி நீங்களும் ஒரு ஃபூடியாக இருந்தீங்கன்னா அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். லாக்டவுனில் நிறைய ஃபுட் கிரேவிங்ஸ் இருக்கும். அந்த மாதிரி கிரேவ் ஆகி நான் செஞ்சு சாப்பிட்ட 2 ஸ்நாக் வெரைட்டி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மிடில் ஈஸ்ட் ஸ்டைல் சிக்கன் ஷவர்மா தான் செய்ய போகிறோம். அதுக்காக 250 கிராம்ஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர், 1/2 ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கர்ட், 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், 1 டேபிள் ஸ்பூன் ஆயில். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஒரு 1 hour மேரினேட் பண்ணிங்கன்னா அந்த மசாலா நல்லா இறங்கி சிக்கன் ஜூஸியாக இருக்கும். இந்த மீன் டைம் நான் லெட்டஸ் அண்ட் ஃப்ரெஷ் டொமேட்டோஸும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பிக்கல்ட் குக்கும்பர்ஸும் இதில் ஆட் பண்ணுவாங்க. இப்போ சிக்கன் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. அதை ஒரு பேனில் போட்டு ஆயில் எதுவுமே சேர்த்துக்காமல் ஒரு 5 to 10 minutes நல்லா குக் பண்ணிக்கோங்க. சிக்கன் மேரினேட் பண்ணுறப்ப ஆல்ரெடி 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருந்தோம். அதுவும் இல்லாமல் சிக்கன்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகும். அதுலேயே சிக்கன் நல்லா குக் ஆகிடும். பாருங்கள், தண்ணி ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சிக்கன் ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்தது நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரெடிமேட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான். இங்கே துபாயில் எல்லா கடைகள்லையுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த அரபிக் பிரெட் குபூஸ் தான். ஸோ அதை தவாவில் ஒரு 1 minute மட்டும் ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபில்லிங்ஸை இதில் ஃபில் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு குபூஸ் மேலே ஹோம்மேட் மயோனீஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஹோம்மேட் மயோனீஸ் ரெசிபி ஆல்ரெடி சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் வச்சிடலாம். You can add some extra mayonnaise if you like. Fresh lettuce, tomatoes and fry பண்ண French fries-ஐயும் இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம ஷவர்மா ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் இதையா கடையில் வாங்கி சாப்பிட்டோம், நம்மளே செய்யலாமேன்னு கண்டிப்பாக ஒரு நிமிஷம் உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சப்வே ஸ்டைல் சிக்கன் சாண்ட்விச். அதுக்காக 200 கிராம்ஸ் போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் டார்க் சோயா சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில். நான் ஆஃபியா பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ரெஷ் டொமேட்டோஸ், லெட்டஸ், அனியன்ஸ் அண்ட் கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் வினிகரை ட்ரிசில் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் ஜலபினோஸ், ஆலிவ்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் பிளெயின் மயோனீஸ் இல்லை கார்லிக் டிப் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் கொஞ்சம் ஹாட் சில்லி சாஸ் ஆட் பண்ணி சில்லி கார்லிக் மயோனீஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை குக் பண்ணிடலாம். ஒரு பேனில் எந்தவித ஆயிலும் ஆட் பண்ணாமல் ஜஸ்ட்டு சிக்கனை போட்டு ஒரு 5 to 10 minutes ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி மேரினேட் பண்ணுறப்போ ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணியிருந்தோம். சிக்கனை ஓவர் குக் பண்ணிடாதீங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கணும்.
இந்த மாதிரி பர்கர் பன்ஸ், ஹாட் டாக் பன்ஸ் எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிட்டோம், ஃபில் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சில்லி கார்லிக் மயோனீஸை ஃபஸ்ட்டு இதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் 2 to 3 ஸ்லைசஸ் ஆஃப் சீஸ் ஆட் பண்ணியிருந்தேன். பட் அது டோட்டலி ஆப்ஷனல், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருந்த லெட்டஸ், டொமேட்டோஸ், அனியன்ஸ் அண்ட் கேப்சிகமை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே as usual ketchup and ஃபைனலாக மஸ்டர்ட் சாஸ். அது மஸ்ட், that gives a special punch, ஸோ அது மறந்துடாதீங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு சப் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், சப்வே ஸ்டைல் சிக்கன் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த 2 சிம்பிளான ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துங்க. I'll catch you back later with another interesting recipe. Until then, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் குக் வித் ஃபரீனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.